அனைவருக்கும் வணக்கம். Le.Dhana Driving ஸ்கூல். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டூடெண்ட் கிஷோர் வந்து ட்ரெயினிங்கில் எப்படி ட்ரைவ் பண்ணணும், காரு எவ்வளோ ஸ்பீட் லெவலில் ட்ரைவ் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணுன்றது தான் இப்போ கற்றுட்ருக்காங்க இந்த கிளாஸில். இந்த ட்ரைனிங் சீசனில் நீங்கள் கார் ட்ரைவ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா ஓவர் ஸ்பீட் ட்ரைவ் பண்ணக்கூடாது. அப்படி ஓவர் ஸ்பீட் ட்ரைவ் பண்ணும்போது அங்கே ஸ்கிட் அடிக்கும். ஏன் ஸ்கிட் அடிக்குதுன்னா, இப்போ மழை நேரில் நீங்கள் ஓவர் ஸ்பீட் ட்ரைவ் பண்ணும்போது உங்களோட காரோட வீலுக்கும் ரோடுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியை கட் பண்ணும் அந்த மழை நீர். அதனால்தான் அந்த இடத்துல ஸ்கிட்டாகி உங்களுக்கு அங்கே வேறு மாதிரி ஒரு விளைவுகள் நடக்குது. அதனாலேயே முன்னெச்சரிக்கையாகவே நிறையா பேர் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நடக்கக்கூடாதுன்னு தான் ஓவர் ஸ்பீட் ட்ரைவ் பண்ணாமல் கண்ட்ரோல் பண்ணி ட்ரைவ் பண்ணுவாங்க. அதை தான் இப்போது கிஷோரும் கற்றுட்ருக்காங்க. அழகாக சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காரு. இந்த வாய்ப்பு அவருக்கு கிடச்சிருக்கு இந்த மழையில் ட்ரைவ் பண்ணுறது. நிறைய ஸ்டூடெண்ட்டை இந்த மாதிரி மழையில் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்காத விஷயம் இவருக்கு கிடைச்சதுனால அதை அழகாக பயன்படுத்தி எப்படிலாம் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும், எந்த மாதிரிலாம் கண்ட்ரோல் பண்ணணுன்றதை ட்ரை பண்ணிகிட்ருக்காரு.